ஜீவா, இந்த இடத்த பாத்தியாடா? எவ்வளவு பெரிய இடம் பாடுறா. இந்த இடம் கடை நம்ம அவ்வளவு செட்டில் ஆயிட்டு இருக்காங்க. இங்க வந்து நம்ம சம்பளத்துக்கு வேலை நான் என்ன பேசிட்டு இருக்கேன்? இல்ல சரி சார், இந்த இடத்த பாடுறா, எவ்வளவு பெரிய இடம் பாடுறா. இதெல்லாம் என்ன இடம்? ஒரு 500 ஏக்கர் எங்க தாத்தா வச்சிருக்காரு. என் பெரியப்பா ஒரு 200 ஏக்கர் வச்சிருக்காரு. அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கலாம். ஏன் நம்ம உட்காந்து இடம் கூட எங்க தாத்தா பச்சை போய் பேசுற. டைட்டில் பாருங்க நம்மளுது. அந்த ஈசிஆர்ல பாதி இடம் நம்மளுதுதான். அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. சலாரிட்டோம் தம்பி போய் டீ சாப்பிடும் ஒரு 10 ரூபா தான் கொடுக்கும். இதுக்கான இப்படி பேசிட்டு இருந்த 10 ரூபாய் கேக்குறதுக்கு இவ்வளவு இடம் பேசி நிக்கிற நீ. உங்க தாத்தா இது வச்சு நிக்கிறாரு, அது வச்சு நிக்கிறாரு. போடா ஏன் போடா.